நீங்கள் புதுசாக மைக்ரோ ஓவன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, நான் சொல்ல போகிற இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் மைக்ரோ ஓவன் வந்து சேஃப்டியாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. புதுசாக மைக்ரோ ஓவன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல வர கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, இந்த மைக்ரோ ஓவனுக்குள்ளே எந்த மாதிரியான பாத்திரங்களை வந்து வைக்கலாம். இந்த டவுட் வந்து எல்லாருக்குமே வந்து காமனாக இருக்கிறது தான். நீங்கள் மைக்ரோ ஓவனை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ ஓவன்லேயே வந்து ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி க்ரில்லுக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து கம்பி மாதிரி வந்து 2 கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஆம்லேட் போடுறது, ப்ரெட் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தோசை சட்டி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்த கிளாஸாலான ஒரு டர்ன் டேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒரு வீல் இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு கிளாம்பு மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே அந்த கிளாஸை வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோமோ, வந்து க்ரில்லுக்கான கம்பியை வைக்கணுமா, க்ரில்லுக்கான கம்பியை வைங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த தோசை சட்டிக்கு இருக்குங்களா, அதை வச்சு கூட நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். நீங்கள் உள்ளே வந்து ஏதாவது பாத்திரங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சில பாத்திரங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுங்க. மைக்ரோ ஓவனுக்குன்னே பார்த்தீங்கன்னா தனியாக பாத்திரங்கள் இருக்குது. அதை வந்து ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிங்க. மைக்ரோ ஓவனில் வந்து நம்ம வந்து கண்ணாடி பொருட்களை வந்து வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடியிலேயே கொஞ்சம் வந்து ஹெவியான பொருட்களை வந்து நம்ம வந்து வைக்கலாம். லைட்டாக இருக்கிற பொருட்களை வந்து நம்ம மைக்ரோ ஓவனுக்குள்ளே வந்து வச்சோம் அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்படியே வந்து கிராக் ஆயிரும். அதனால் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற அந்த கண்ணாடி பொருட்களை வந்து வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்து மண்பானை பொருட்களை வந்து நம்ம வந்து மைக்ரோ ஓவனில் வந்து பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெஸ்ட்டு. நீங்கள் வந்து ரொம்ப காசு போட்டு வாங்குறதோட இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து நம்ம இயற்கையாக வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் மண்பானையால் ஆன பொருட்கள் பாத்திரங்களை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்க. அடுத்து இந்த மாதிரியான பொருட்களை வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா பீங்கான். பீங்கான்லேயே பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவனில் வைக்கிறதுக்குன்னே ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்குது. அதையும் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து அலுமினியம் வந்து பயன்படுத்துகிறாங்க ஒரு சிலர். அலுமினியம் பயன்படுத்துறது நல்லது கிடையாது. அடுத்து மற்ற காம்பனன்ட்ஸ் வந்து உள்ளே வைக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம் வந்து கிடையாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான பாத்திரங்களை வந்து உள்ளே வைக்கிறாங்க. பட் இதை வைக்கிறத விட நம்மளுக்கு வந்து சேஃப் எது அப்படின்னா, ஒன்று மண்பானை, இன்னொன்று வந்து பீங்கான், இன்னொன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தான ஹெவியான கண்ணாடிகள். இந்த 3 மட்டும் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. இதிலே பார்த்தீங்கன்னா க்ரில்லு போடுறதுக்குன்னு தனியாக கம்பிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் க்ரில் பீசஸ் வந்து வச்சுக்கலாம். இன்னும் ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க, கொடை கம்பி மாதிரி. அதில் வந்து நம்ம வந்து அந்த க்ரில் பீஸை வந்து சொருகி விட்டு நம்ம வந்து அப்படியே வந்து வாஷ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து சமைச்சிக்கலாம். அடுத்த மைக்ரோ ஓவனை பொறுத்த வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுற ஒரு சில ஆப்ஷன்ஸை மட்டும் நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஒன்று என்ன அப்படின்னா க்ரில்லு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து கன்வெக்ஷன். மைக்ரோ ப்ளஸ் க்ரில்லுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து மைக்ரோ ப்ளஸ் கன்வெக்ஷன் சொல்லுவாங்க. க்ரில்லுன்ற ஆப்ஷன் வந்து எதுக்கு அப்படின்னா, இதை வச்சு நம்ம வந்து சிக்கனை வச்சு நம்ம வந்து க்ரில் பண்ணிக்கலாம். அதாவது சிக்கன் வந்து நல்லா வந்து அழகாக வந்து நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக நம்ம ரோட்டு ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கோழி சுற்றும், அடியில் வந்து ஹீட் நெருப்பு வந்து பற்றி எரியும், மேலே பார்த்தீங்கன்னா கோழி வந்து சுடுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து நெருப்புக்கு மேலே வந்து கோழி கறியை வச்சு வந்து சுடுறோம். இதுக்கு பேர் தான் வந்து க்ரில்லுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மைக்ரோ க்ரில்லுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. மைக்ரோ க்ரில்லுன்றது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ நார்மலாக வந்து க்ரில் பண்ணோம் அப்படின்னா நல்லா அவுட்டர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து நல்லா கருகி போயிடும். மேலே ஃபுல்லாக கருகிரும். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஹீட் பட்டுச்சு அப்படின்னா வந்து கருகிரும். நம்ம மைக்ரோ ப்ளஸ் க்ரில்லுன்னு வைக்கும்போது அந்த ஹீட் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே அந்த கறியோட சென்டர் அந்த எலும்பு பகுதி வரைக்கும் போகும். அப்படி வந்து போகிறனால உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக அழகாக இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா மொருவலாக இருக்கும். அந்த மைக்ரோ ப்ளஸ் க்ரில்ன்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மொருவலாகவும் சாஃப்டாகவும் இருக்குன்றதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதே கன்வெக்ஷன்றது எதுக்கு அப்படின்னா, இதில் வந்து நம்ம பேக்கிங் இந்த மாதிரி கேக்கு, பப்ஸு இந்த மாதிரி வந்து மேக் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம நார்மலாக கன்வெக்ஷனில் வச்சுக்கலாம். இதுலேயும் வந்து நல்லா மொறுமொறுப்பாக வேணும், நல்லா வந்து கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து மைக்ரோ ப்ளஸ் க்ரில்லை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ ஓவனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு சில ஆப்ஷன்ஸ் இது தான். அண்ட் தென் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து எதற்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரீஹீட் பண்ணுறதுக்கு. பழைய சோறு இருக்கும், அதை வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா ஜில்லுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ரீஹீட்டை வச்சுட்டு ஹீட் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் காமனாக யூஸ் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று ரீஹீட்டு, இன்னொன்று க்ரில்லு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைக்ரோ ப்ளஸ் க்ரில்லு. க்ரில்லுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுக்கலாம். இப்போ வந்து கீரை வேக வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து வேறு அரிசி பொங்குறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மைக்ரோ ப்ளஸ் க்ரில்லையும் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரிலீவ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தேங்க்யூ.